இந்த வீடியோவில் மிவி காலர் நெக் பேண்டில் 2 சைடுமே ஆடியோ வரல. அதுக்கு ரீசன் என்ன, அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இந்த நெக் பேண்டு மட்டும் இல்லை, இந்த ப்ரொசீஜர் காமன் ப்ரொசீஜர் தான். ஸோ இதை நீங்கள் எந்த நெக் பேண்டு எந்த வயர்டு ஹெட்ஃபோன்லேயுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது இதில் நமக்கு ஃபால்ட் என்னன்றதை கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு 2 சைடுமே ஆன் ஆஃப் ஆகுது, பட் ஆனால் ஆடியோ வரல. இப்போ இதை நம்ம ஸ்பீக்கர் செக்ஷனை டிஸ்அசம்பிள் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நெக் பேண்டில் ஸ்மட்ஜஸ் ஏரியா பார்த்திங்கன்னா ஸ்பீக்கருடைய இன்லெட்டில் இருக்கும். அதில் ஏதாவது கேபிள் கட் ஆகிருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா அதில் ஆடியோ ஃபங்க்ஷன் வராது. இப்போ அதை விஷுவலாக நம்ம காட்டுறோம். இப்போ ஃபஸ்ட்டு நெக் பேண்டை டிஸ்அசம்பிள் பண்ணிவிட்டு அந்த கேபிளை டேமேஜ் ஆகாத மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஓவரால் கேபிளையும் நம்ம வெளியே புல் அவுட் பண்ணிவிட்டு அதில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த கேபிள் லீட்ஸ் 2 லீடை மட்டும் நம்ம புல் அவுட் பண்ணணும். இப்படி புல் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த கேபிள் மிடில் கட் ஆகிருக்கு. 2 கேபிளுமே கட் ஆகி உள்ளே இருக்க ஃபைபர் மட்டும்தான் வெளியில் தெரியுது. இப்போ க்ளோஸ் லுக்கில் பாருங்கள், கேபிள் 2 மிடில் கட் ஆகிருச்சு, ஃபைபர் மட்டும்தான் தெரியுது. இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா ஓவரால் லென்த்தை இருக்க கேபிளை கட் பண்ணிவிட்டு நம்ம ரீசால்டர் பண்ண வேண்டியதான். இப்போது இதில் இருக்கக்கூடிய இந்த கேபிளை நம்ம இந்த கேபிள் கைடில் இன்சர்ட் பண்ணணும். அதனால் ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த எல்லா ஸ்க்ராப்ஸையும் நம்ம ஃபைல் பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு கேபிளை ப்ராப்பராக இன்சர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நெக் பேண்டில் இருக்கக்கூடிய கேபிள் என்ன டைப்பான கேபிள்ன்றதை பார்க்கணும். இப்போ இதில் யூஸ் பண்ணியிருக்க கேபிள் சிலிக்கான் கேபிள். அதனால் இதில் கிளாம்ப் நம்ம ப்ரொவைட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதில் மெட்டல் கிளாம்ப் போடாமல் ஒன்லி ஃபெவிக்விக் இல்லைனா ஹார்டு க்ளூவே நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போது ப்ரீசால்டர் பண்ணிவிட்டு நம்ம ரீசால்டர் பண்ண வேண்டியதான். ஸோ இதில் போலாரிட்டி செக் பண்ணிங்க. ஸ்பீக்கரில் ஃபஸ்ட்டு கோல்டும் செகண்ட் ப்ளூவும் இருக்குது. அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ். இதை சேம் மேனரில் நீங்கள் ரீசால்டர் பண்ணிடுங்க. இப்போ ஒரு சைடு நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மேக்ஸிமம் சால்டரிங் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதை பார்த்திங்கன்னா ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கு அதுக்கு மேலே T8000 இந்த மாதிரி க்ளூவை அப்ளை பண்ணி ஷீல்டு பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கேபிள் கைடு. இந்த கேபிள் கைடில் நம்ம கிளாம்ப் ப்ரொவைட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரீசன் என்னென்னா இந்த கேபிள் பார்த்திங்கன்னா சிலிக்கான் டைப் கேபிளுங்கிறதுனால நம்ம அடிக்கக்கூடிய க்ளூவே இதுக்கு எனாஃப் தான். இப்போ இதை அசம்பிள் பண்ணணும். அசம்பிள் பண்ணுறதுக்கு முன்னாடி லொக்கேஷன் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்கோங்க. லொக்கேஷனை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ப்ளேஸ் பண்ணுறது மூலயமா ஃபிட் அண்ட் ஃபங்க்ஷன் 100% பக்காவாக ஃபங்க்ஷன் ஆகும். இப்போது கேபிள் கைடு எல்லாத்தையுமே வெளியில் எடுத்தாச்சு. இப்போது ஃபெவிக்விக்கை நம்ம பேஸில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த கேப்பை க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். இப்போது நம்ம ஒரு சைடு ரெடி பண்ணிட்டோம். லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதே ப்ரொசீஜர் தான் ரைட் சைடுமே. ரைட் சைடும் பார்த்திங்கன்னா நீங்கள் ரீசால்டர் பண்ணிவிட்டு ஃபங்க்ஷனை எனேபிள் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இதே ப்ரொசீஜர் தான் ஆப்போசிட் சைடும். ஓகே, நீங்கள் கேபிளை ட்ரிம் பண்ணிவிட்டு ரீசால்டர் பண்ணிட வேண்டியதான். இப்போது எல்லாமே செக் பண்ணும் பொழுது மறுபடியும் உங்களுக்கு ஆடியோ ஃபங்க்ஷன் ஆகலை ஏதாவது ஒரு சைடு அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஆப்போசிட் சைட்லேயுமே ட்ரிம் பண்ணி ரீசால்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் கேபிள் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஓவரால் லென்த்து 25 சென்டிமீட்டரில் 10 to 15 mm ஓவரால் லென்த்தில் உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். இந்த மாதிரி நெக் பேண்ட் உங்கள்கிட்ட ஏதாவது இருந்ததுன்னா இந்த ப்ராசஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்கேஸ் உங்களால் முடியல அப்படின்னா அபவுட்டில் இருக்கக்கூடிய 24/7 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பட்டன் செட்.